ஹலோ ஆல், இன்றைக்கி நான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங் டாபிக் தான் கொண்டு வந்திருக்கேன். வாங்க லேட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். டீயை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். டீன்னு சொன்னதுமே ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் கிடைக்கும். வாங்க அதோட இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் அண்ட் எங்கேருந்து உருவாச்சு, எப்படி உருவாச்சு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம். காமனாக எல்லோரும் சொல்கிறது என்னென்னா, அதிகமாக டீ குடித்தா பித்தம் அண்ட் ஹெல்த்தியாக இல்லாமல் இருப்பாங்க. உண்மை என்னென்னா, டீ குடிக்காமல் இருக்கிறவங்கள விட குடிக்கிறவங்க தான் ஹெல்த்தியாக இருப்பாங்களாம். சர்வே எடுத்ததில் டீ குடிக்கிறவங்களோட பிரெயின் ஃபங்க்ஷனை விட டீ குடிக்காதவங்களோட பிரெயின் ஃபங்க்ஷன் கம்மியாக இருக்குமா. டீ உலகம் ஃபுல்லாக யூஸ் பண்ணுற ஒன்று. நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் டீ இருக்குது. அதில் எல்லாத்துலேயுமே கஃபைன்ற ஒரு மூலப்பொருள் இருக்குது. ஒன்றுத்துலேயும் கஃபைன் வித்தியாசப்படுமா. அதாவது இப்போ க்ரீன் டீயில் 2% கஃபைன் இருக்குது அப்படின்னா, மில்க் டீயில் கொஞ்சம் 4% அந்த அளவுக்கு ஒரு டீயோட வெரைட்டியை பொறுத்து அந்த கஃபைன் இன்க்ரீஸ் ஆகுமா. ஒரு பவுண்ட் டீ தயாரிக்கிறதுக்கு 2000 டீ லீவ்ஸ் வேணுமாம். அதே போல் எத்தனை வெரைட்டிஸ் ஆஃப் டீ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3000 வெரைட்டிஸ் ஆஃப் இருக்காம். அண்ட் வாட்டருக்கு அடுத்த பதிலாக டீயை தான் அதிகமாக குடிக்கிறோமாம். டீ சைனீஸ் எம்பரர் ஷான் நாங் தா 2737 பிசியில் கண்டுபிடிச்சதா சொல்லப்படுது. தற்செயல அவர் குடிக்க வச்சிருந்த சுட தண்ணியில் விழுந்து அதை அவர் பருகும்போது நல்ல டேஸ்ட்டாக இருந்திருக்கு. ஸோ அங்கேருந்து தான் டீ இனோவேஷன் ஆக ஆரம்பிச்சிருக்கு. பிரிட்டனில் ஒரு சர்வே நடத்தப்படுது. வருஷத்துக்கு ஒரு மனுஷன் எத்தனை கப்ஸ் டீ குடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி பார்த்ததில் வருஷத்துக்கு ஒரு மனுஷன் 1000 கப்ஸ் டீ குடிக்கிறானான். அதோட ஆனுவல் கன்சப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா 3.6 பில்லியன் கப்ஸ் போகுதாம். அண்ட் நம்ம ஊர்லலாம் இந்த சர்வே எடுத்தால் அவ்வளோதான், அது போகும் போலையே. டீயில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்காம். அதாவது நம்ம வயசாகிற தோற்றத்தை குறைக்கக்கூடிய பொருள். இப்போ நம்ம டீக்கு எப்படி டீன்னு பேர் வந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு குட்டி ஸ்டோரி பார்க்க போகிறோம். 1662 வருஷத்தில் சார்லஸ் த செகண்ட்ன்றவர் போர்ச்சுகல் கிங் ஜான் த ஃபோர்த்தோட பொண்ணை மேரேஜ் செஞ்சுக்கிறாரு. கேத்ரின் பிரகான்சா நிறைய டவுரி அண்ட் ப்ரீமியம் டீ லீவ்ஸை ஒரு பாக்ஸில் போட்டு கொண்டு வராங்க. அண்ட் போர்ச்சுகீஸில் டீக்கு நேம் சா அப்படின்னு தான் அழைப்பாங்களாம். இந்த பேக் பண்ணப்பட்ட பாக்ஸ் இருக்கு இல்லையா, அது அவுட்டரில் இந்த இயர்லேருந்து இந்த எரா வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்குமாம். அதில் கீழே TEA அப்படின்னு போட்டிருந்துச்சு. அதை தான் அவங்க என்ன பண்ணிக்கிட்டாங்க, டீ அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொனவுன்ஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு. அந்த டீயோட ஃபுல் ஃபார்ம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் த எவா அரோமேட்டிகாஸ். அதை பார்த்தவங்க அன்னையிலேருந்து டீன்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி பார்த்த இந்த இன்ட்ரெஸ்டிங் டீ ஃபேக்ட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.